எல்லாமே இது பின்னாடி இருக்க ஃபுல்லா சைஸ்ல பாத்தீங்கன்னா கூட 30, 32, 34, 36, 38, 40 வரும் சைஸஸ் இருக்கு. ஓகே. இது எம்ஆர்பி பாத்தீங்கன்னா 3200 ரூபாய் இருக்கு. 3200 ரூபாய் இல்ல, 3990 ரூபாய் இருக்கு. 4000 நான் பார்த்தேன் 4000 இருந்தது. எல்லாமே இருக்கும். நம்ம ஸ்டோர்ல வந்து ஃபிளாட் ரேட்டா தரும். ஆஃப் ஆஃப் த ரேட் எவ்வளவு? 2000மா? ஃபிளாட் ரேட் எவ்வளவு? 799. 7 அது மட்டும் ஆஃபர் கிடையாது. ஆஃபருக்கு பொருந்தாம ஆஃபருக்கு Club 365 டேஸ். மூணா எடுத்தா நாலாவது ஃப்ரீ 799க்கு. ஓ 799 ஒன்னு, அதுல 3 பீஸ் எடுக்கிறீங்கன்னா நாலாவது ஃப்ரீ. இது மூணா எடுக்கிறவங்களுக்கு மட்டும் தான். பார்த்தா 550 ரூபாய் தான் வரும். 550 ஜீன்ஸ் கொடுக்க முடியாது. வேற எங்கயுமே இல்ல, நம்ம பெரிய மேட்ல Club 365 டேஸ்ல மட்டும் தான் இருக்கு. சீக்கிரமா வந்து எவ்வளவு வேகமா வந்துறாங்களோ அவ்வளவு. இதெல்லாம் ஆஃபர் மந்த் எண்ட் வரைக்கும். மந்த் எண்ட் இந்த மந்த் ஜூன் மந்த் எண்ட் வரைக்கும் தான். அதுக்கு முன்னாடி வந்து கேக்குறீங்கன்னா இருக்காது, வாய்ப்பு இல்ல ராஜா. ஆஃபர் வந்துட்டு மாறிக்கிட்டே இருக்கும். ஆமா, ஏன்னா ஆஃபர் மன்னன் மாறிக்கிட்டே இருக்கும். ஆஃபர் மன்னன் மாறி குத்துட்டே இருப்போம்.